ஆல், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வயநாட்டில் இருக்க கந்தன்பாரா வாட்டர்ஃபால்ஸ். இந்த வாட்டர்ஃபால்ஸ் கல்பேட்டால இருந்து 19 கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்குது. 30 மீட்டர்ஸ் உயரம் இருக்கிற இந்த ஃபால்ஸோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இங்க நீங்க கிட்ஸ் கூட சேஃபா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த ஃபால்ஸை நீங்க ஈஸியா ஆக்சஸ் பண்ணவும் முடியும். இந்த ஃபால்ஸ்ல உங்களால சேஃபா பாத் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இங்க தனியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கான இடமும் இருக்கு. இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஃபால்ஸோட மேல் பகுதி. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஆக்சுவல் ஃபால்ஸை பார்க்கிறதுக்கு வியூ பாயிண்ட்டும் இருக்கு. ரஷ் எதுவும் இல்லாத இந்த சேஃபான ஃபால்ஸை நெக்ஸ்ட் டைம் நீங்க வயநாடு போனீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. டாடா, பை பாய்.